ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலத்த ஜாதி ஆயிரமாக படர்ந்து ஓங்கி நாம் வளர, எளிமையும் சிறுமையுமான எமக்கவர் அருள் புரிவார், எமக்கவர் அருள் புரிவார். தேவ கிருபை எங்கும் பெருக தேவனை சோத்தரிப்போம். பாவ இருளகல தேவ ஒளி அடைந்தோம். மனிதனுடைய முக்கியமான ஒரு நோக்கம் உலகத்திலே அவன் பாவ இருளை விட்டு அகன்று ஓட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பாவம் அவனை இறைவனிடத்திலிருந்து பிரித்து விட்டது. இறைவனோடு வாழ்கின்ற வாழ்க்கையை பாவம் பிரித்து விட்டது. ஆனால் பாவத்தை வெறுக்கின்ற நேசர் பாவியையோ நேசிக்கிறார். நாம் செய்ய வேண்டியது, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டீரா, என்னை மன்னியும் சுவாமி, என்னுடைய பாவங்களை தயவாய் மன்னியும், என்னோடு உடைய கிருபை இருக்கட்டும் ஐயா என்று கேட்போமா? கேளுங்கள். நிச்சயமாய் நம்முடைய பாவ இருளை தெய்வம் மாற்றி அமைக்க, நம்ம பரிசுத்தராக மாற்ற அவர் இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். அந்த பாக்கியத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் தெய்வம் கொடுப்பாராக. ஆமென். அல்லேலூயா.